இன்னைக்கு அவரை விசுவாசிக்கணும். கண்டுபிடிங்க, அவர் யாருன்றதை கண்டுபிடிங்க. முட்டி போட்டு ஜெபம் பண்ணு. நீங்கள் யாருன்னு தெரியல ஏசப்பா, அவங்கள பார்க்கணும். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க, உங்கள் சுபாவம் என்ன, நீங்கள் எப்படி நேசிக்கிறீங்க, உங்கள் அன்பு என்ன, உங்களுடைய இரக்கணம் என்ன, அவரை தேடி கண்டுபிடிங்க. இந்த மனுஷன் அவர் அறிந்து கொண்டதுனால தூக்கி போறியா? பெரிய எக்ஸாம்பிள் வைக்கணும்னா பவுல், அவரை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று கருதுகிறேன், குப்பை என்று கருதுகிறேன். விசுவாசம். இந்த மனுஷன், அதனால தான் பைபிள் சொல்லுது, எவர்கள் அவரை விசுவாசிக்கிறார்களோ அவர்களுக்கு தான் தேவபுத்திரரின் அதிகாரம். இன்னைக்கு நீங்களும் நானும் விசுவாசிக்கிறோமா? ஒவ்வொரு நாளும் கேளுங்க, நான் இன்னமும் என் கெட்ட சுபாவம் எனக்குள்ள இருக்கே, நான் விசுவாசிக்கிறேனா? இன்னமும் எனக்குள்ள என்னுடைய இருதயம் மறுரூபம் அடையாது இருக்கே, நான் விசுவாசிக்கிறேனா? இன்னமும் எனக்குள்ள எல்லா காரியங்கள் இருக்கே, நான் விசுவாசிக்கிறேனா? இன்னமும் எனக்குள்ள பயம் இருக்கே, விசுவாசிக்கிறேனா? இன்னும் எனக்குள்ள பதட்டம் இருக்கே, நான் விசுவாசிக்கிறேனா? இன்னமும் எனக்குள்ள குழப்பம் இருக்கே, நான் விசுவாசிக்கிறேனா? விசுவாசிக்கிறவன் பதறவே மாட்டான பைபிள் ரொம்ப தெளிவா போட்டு இருக்கு. ஏன் எனக்குள்ள பதட்டம்? அவரை முழுசா அறிஞ்சு கொள்ளல. நான் சொல்றேன், இந்த உலகத்தில் இருக்கிற எத்தனையோ ராஜாக்களை காட்டிலும் அவர் ராஜாவா இருக்கிறார். அவர் ராஜாவுக்கெல்லாம் ராஜாவா இருக்கிறார். அப்படிதான் பைபிள் சொல்றது, he is a king of kings, he is a lord of lords ன்னு இருக்கு. எல்லா ராஜாக்களுக்கும் அவர் ராஜாவா இருக்கிறார். சோ அவர் யார் என்கிற ஒரு ரெவலேஷன் உனக்குள்ள எனக்குள்ள இருந்திருக்கும் சொன்னா நீங்களும் நானும் பதட்டம் அடையவே மாட்டோம். என்ன காரியம் நடந்தாலும் நான் சொல்றேன், எனக்குள்ள இருக்கிற ஆண்டவர் இருக்கிற வரைக்கும் எனக்கு பயம் இல்லைன்னு நீங்களும் நானும் சொல்லுவோம். இன்றைக்கு அறிந்து கொள்ளணும். அப்படி அறிந்து கொள்வதுதான் விசுவாசம். அப்படி அறிந்து கொண்ட நபர்களை தான் இந்த வேதத்துல யோவான் 1:12 பார்க்கிறோம். அவரை கொண்டிருக்கிறவர்கள், அவரை விசுவாசிக்கிறவர்கள் எவர்களோ அத்தனை பேர்களுக்கும் தேவ பிள்ளைகள் ஆகும்படி அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். இதை தான் கலாத்தியர்ல சொல்றாரு, யார் தேவ புத்திரர்களோ. வாசிங்க அந்த மாதிரி அந்த வசனத்தை, கலாத்தியர் 4வது அதிகாரம் 6வது வசனம். மேலும் நீங்கள் புத்திரராய் இருக்கிறபடியினால் அப்படின்னு உன்னை என்னைய பார்த்து உறுதியா சொல்லணும் ஆண்டவர். நீ புத்திரராய் இருக்கிற எனக்கு தெரியும், ஏன்னா நீ கரெக்டா என் சித்தத்தை தான் செய்யற எனக்கு தெரியும், என் ஆவியினால நடத்தப்படுற எனக்கு தெரியும், என்ன நீ ஃபுல்லா கண்டுபிடிச்ச எனக்கு தெரியும். நீங்கள் புத்திரராய் இருக்கிறபடினால் அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்க தேவன் தம்முடைய குமாரனுடைய ஆவியை உங்கள் இருதயத்தின் அழைப்பினார். சத்தமா ஆமென் சொல்லுங்களேன். இப்போ நல்லா கவனமா கேளுங்க. ஏன் எனக்குள்ள விசுவாசம் இல்லை? நல்லா கவனமா கேளு. ஏன் எனக்குள்ள ஃபெய்த் இல்லை தெரியுமா? ஏன் நான் பயப்படுறேன் தெரியுமா? ஏன் என்னுடைய இருதயத்தில் ஜீவநதி வரல தெரியுமா? நான் இன்னும் இயேசுவை கண்டுபிடிக்கல. நான் பர்சனலாக நான் இயேசு கிறிஸ்துவை இன்னும் அதிகமாக கண்டுபிடிக்கல. நான் தேடி இயேசு யாருன்றதை இன்னும் ஃபுல்லாக கண்டுபிடிக்கல. ஏதோ ஒரு நாள் நான் இயேசு அறிந்து கொண்டேன் தெரியுமா? ஒரு நாள் அப்படியே என்னையே அறியாமல் நான் கீழே விழுந்துட்டேன். என்னையே அறியாமல் அன்பு பொங்கிடுச்சு. என்னையே அறியாமல் எனக்குள்ள அந்த ஒரு வைராக்கியம் வந்துடுச்சு. அந்த அனுபவத்திலே தான் ஓடிட்டு இருக்கிறோம். காலை தோறும் அவருடைய கிருபை புதிதாக இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் அவர் வித்தியாசமான விதத்தில் தன்னை காண்பிக்க ரெடியாக இருக்கிறார். இன்னைக்கு ஒரு மாதிரி காமிச்சாரா, இதை காட்டிலும் 10 மடங்கு நாளைக்கு நீ அவரை பார்க்க முடியும். அடுத்த நாள் இன்னும் 10 மடங்கு அதிகமாக பார்க்க முடியும். ஒவ்வொரு நாளும் அவர் புதுசாக இருப்பார். ஒவ்வொரு நாளும் அவ்வளோ அழகாக இருப்பார். ஒவ்வொரு நாளும் அவர் ருசிக்கத்தக்கதாக இருப்பார். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்க. அவர் ஒவ்வொரு நாளும் வித்தியாசமாக இருப்பார். அப்போ முதல் நாள் நீயே நானும் இயேசுவை கண்டுபிடிச்ச தெரியுமா? அதுலேயே சாட்டிஸ்ஃபைடாக உட்கார்ந்து இருக்கிறோம். அது அன்னைக்கு மட்டும்தான். இன்னைக்கு எனக்கு அவர் பரிகாரியாக இருப்பார், நாளைக்கு எனக்கு அவர் யுத்தம் செய்கிறவராக இருப்பார். அது மாதிரி நாள் எனக்கு ஆண்டவர் என் தேவைகளை சந்திக்கிறவர். ஒவ்வொரு நாளும் அவர் ஒவ்வொரு விதமா இருக்கிறார். நீங்களும் நானும் ஒரே நாள் கேட்டுட்டு அதே லெவல்ல போயிட்டு இருக்கிறோம். அதனாலதான் அவர் யாருன்னு கண்டுபிடிக்க முடியல. ஹல்லேலூயா. அவரை அறிந்திருப்போம் சொன்னா நீங்களும் நானும் பயப்பட மாட்டோம். இப்படியேற்பட்ட தன்மை உங்க மேல இருக்கும் போதுதான் அந்த பைபிள் தெளிவா சொல்லுது, அந்த மாதிரி இருக்கிறவங்க மேலதான் குமாரனுடைய ஆவி ஊற்றப்பட முடியும். ஹல்லேலூயா. இன்னைக்கு அந்த இயேசு கிறிஸ்துக்குள்ள இருந்த ஆவி உனக்குள்ள வேணும்னா, உனக்கு சித்தத்தை செய்யறதுக்கு உதவி செய்கிறவர் இந்த ஆவியானவர். உன்னை பரிசுத்தமா வாழ்றதுக்கு உதவி செய்கிறவர் இந்த ஆவியானவர். அந்த பரலோகத்துக்கு கொண்டு போகிறவர் இந்த ஆவியானவர். நான் சொல்றேன், அந்த பிதாவின் இருதயத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு உதவி செய்கிறவர் இந்த ஆவியானவர். எப்ப தெரியுமா? அந்த ஒரு தன்மை உனக்குள்ள இருக்கா, அந்த பசிதாக உனக்குள்ள இருக்கா. பிதா கொடுக்கறதுக்கு ரெடி. ஆனா நீ வர ரெடியா இருந்தா மட்டும்தான் நீ பெற்றுக்க முடியும். நம்ம வர்றதுக்கு ரெடி கிடையாது. சில விஷயத்தை விடுறது கிடையாது. சில விஷயத்தை விட்டு கொடுக்கறதுக்கு மனசு கிடையாது. சாக்ரிஃபைஸ் பண்ணுறதுக்கு மனசு கிடையாது. ஏதோ மேலோட்டமாக ஜஸ்ட்டு அப்படியே விசிட்டர் மாதிரி அப்படி வந்துட்டு அப்படி போயிடணும். எங்கேருந்து பெற்றுக்கொள்ள முடியும்? குமாரனுடைய ஆவியை உள்ள இல்லாமல் இந்த உலகத்தில் நீய நானும் ஜெய ஜீவியம் செய்ய சான்ஸே இல்லை.
குமாரனுடைய ஆவி இல்லாமல் நீயும் நானும் பரலோகம் போகிறதுக்கு சான்ஸ் இல்லவே இல்லை. இன்றைக்கு இயேசுவை அறிந்தவர்களா நீங்களும் நானும் ஒவ்வொரு நாளும் பார்க்கணும். அப்போதான் அந்த ஆவியானவர் உனக்குள்ள எனக்குள்ள கிரியை செய்ய முடியும். கடைசியாக ஒரே வாட்டி வாசிச்சிருப்போம் அந்த வசனத்தை, சத்தமாக வாசிச்சிரு. கலாத்தியர் 4:6 தெளிவாக போட்டிருக்க அந்த வசனம். Galatians chapter 4 verse 6. பாருங்க, இந்த இடத்துல நாம் கேட்டுக்கணும். மேலும் நான் இப்படி சொல்லுங்களேன், இப்படி வாசிப்போம். மேலும் நான் இருக்கிறோமா என்பதை நீங்களும் நானா தான் ஆராயணும். சொல்லுங்க, எல்லாம் இருதயத்துல கை வச்சு சொல்லுங்க. நீ வாசிப்பா, நாங்க பின்னாடி சொல்றோம். மேலும் நான் புத்திரனா இருக்கிறபடினால் அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதான தேவன் தமது குமாரனுடைய ஆவியை என் இருதயத்தில் அனுப்பினார். ஹல்லேலூயா. சத்தமா ஆமென் சொல்லுங்களேன். ஃபர்ஸ்ட் வார்த்தை என்ன இருக்குங்க? நான் என்னவா இருக்கிறபடினால், புத்திரனா இருக்கிறபடினால். அது பாருங்க, நான் பர்ஃபெக்டா இல்லை. ஆனால் 4 பேருக்கு முன்னாடி நான் என்ன பண்ணுறேன்? நான் ஹோலியாக இருக்கிற மாதிரி ப்ரிட்டன் பண்ணிடுறேன். ஒரு பொய் பேசி எல்லா காரியத்தையும் செஞ்சுட்டு, ஆனால் 4 பேருக்கு முன்னாடி நான் என்னென்ன ஹோலியாக காமிச்சிடுறேன். நான் என்ன சொல்கிறேன்? காமிச்சிட்டு நான் வீட்டுக்கு போகிறேன். யாரு பார்க்கலனாலும், யாருக்கு தெரியலனாலும், யாருக்கு தெரியும் என்னை பற்றி? ஆண்டவருக்கு தெரியும். அது ஆண்டவருக்கு தெரியும். எனக்கு தெரியுமா தெரியாதா? என்னுடைய கான்சியஸ் கொஞ்சம் ஷார்ப்பாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, வீட்டில் போனோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கான்சியஸே என்னை சாகடிச்சிடும். நான் யாருன்றது எனக்கு தெரியும். இன்னைக்கு நம்ம எல்லாம் என்ன சொன்னோம்? மேலும் நான் புத்திரனாய் இருக்கிறபடியினால். புத்திரரா யார் இருக்க முடியும்? அவரை விசுவாசிக்கிறவங்க யாருன்னா அவரை ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணுங்க. அப்படி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணுங்க, இருதயம் மறுரூபம் அடைஞ்சவங்க. அப்படி புத்திரரா இருக்கிறவர்களுக்குள்ள தேவ தம்முடைய குமாரனுடைய ஆவியை வச்சிருக்கிறாரு. அந்த ஆவியை வச்சு மேல அப்பான்னு கூப்பிடலாம். அந்த ஆவியை வச்சு என்ன வேணா செய்யலாம். எப்போ? புத்திரனா மாறும் பொழுது. புத்திரனா இருக்கிறோமா என்று ஒரு கேள்வி ஒவ்வொரு நாளும் நீங்களும் நாளும் கேட்கணும். இன்னைக்கு இருக்கிற இடத்துல முழங்கால் படிட்டு நேவன் ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே உங்களை கிளியரா நான் கண்டுபிடிக்கணும், உங்களை நான் பார்க்கணும், உங்களை நான் கண்டுபிடிக்கணும். அவரை ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள், விசுவாசத்தை ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள், இவர்தான் அப்படின்னு ஏற்றுக்கொண்டிருக்கிறவர்கள், அப்படி ஏற்றுக்கொண்டிருக்கிறவர்களுக்கு தான் தேவ பிள்ளைகள் என்று சொல்லுகிறதான அதிகாரத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு உனக்கு ஏதோ ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டு இன்னைக்கு உனக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருக்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் அந்த க்ளோஸ் ஃப்ரெண்டை நீ 10 வருஷத்துக்கு முன்னாடி நீ நல்லா தேடி கண்டுபிடிச்சி அறிந்து கொண்ட. அவங்க யாருன்ற ஒரு வெளிப்பாடு உனக்கு தெரிஞ்சிச்சு. அவர் ரொம்ப நல்லவரா, அவர் ரொம்ப இப்படியேற்பட்டவர், இரக்கமுள்ளவர், உதவி செய்கிறவர் என்பதை கண்டுபிடிச்ச. ஆனால் கண்டுபிடிக்காத வரைக்கும் அவர் உனக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டாக மாறலை. இன்னைக்கு நீ இயேசு உனக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருக்கிறாரா? நீங்களே கேட்டுக்கொள்ளுங்க. இன்னைக்கு இயேசுவை க்ளோஸ் ஃப்ரெண்டாக மாற்றிக்கொள்ளுகிற அளவுக்கு நான் அவர்கிட்ட நெருங்கி இருக்கிறேன். அவர் சொல்றார், என்னிடத்தில் நெருங்குங்கள், அப்பொழுது நான் உங்களிடத்தில் நெருங்குவேன். Come unto me and I will come unto you, says the Lord. இன்னைக்கு எந்த கட்டத்துக்கு, எந்த மட்டத்துக்கு நீங்களும் நானும் ஏசப்பா கிட்ட நெருங்கி இருக்கிறோம்? எதை தூக்கி போட்டு ஏசப்பா கிட்ட நீ ஓடி இருக்கிற? நீ சொல்லுங்க, நீங்களே யோசிச்சு பாருங்க. அவருக்காக எதை வேணான்னு சொல்லி இருக்கிற? யோசிச்சு பாருங்க. அவருக்காக எதை தியாகம் பண்ணி இருக்கிற? யோசிச்சு பாருங்க. அவருக்காக எதை மறுதளிச்சிருக்கிறோம்? இது வேணாம் எப்படி பவுல் சொல்ற மாதிரி குப்பன்னு எதை சொல்லி இருக்கிறோம்? என் இருதயத்தில் இருக்கிறதான கேரக்டரை கொஞ்சம் செக் பண்ணி பாருங்க. எதை அவர் வேணுன்றதுக்காக எதை நீங்க நான் மாத்தி இருக்கிறோம். ஆனா நம்ம சொல்றோம் விசுவாசிக்கிறோம். அவரை விட்டா என் வாழ்க்கை இல்லவே இல்லைண்ணா, அவர் தானா எனக்கு எல்லாமே, அவர் விட்டு நான் வாழ முடியாதுண்ணா, அவர் இல்லாம என்னால ஒரு நாளும் ஜீவிக்க முடியாது சொல்றோம். அடையாளம் என்ன? விசுவாசிக்கிறவர்களுடைய அடையாளம் என்ன? விசுவாசிக்கிறோம் என்பதற்கு அடையாளம் என்ன? அவருடைய இருதயம் மறுரூபமாயிருக்கணுமே. விசுவாசிக்கிறோம் சொல்றவங்களுடைய இருதயம் மறுரூபமாயிருக்கணுமே. விசுவாசிக்கிறேன் என்று சொல்லுகிறவர்கள் தைரியமா இருக்கணுமே. அவர்களுக்குள்ள ஒரு பயம் இருக்கக்கூடாதே. அவர்களுக்குள்ள ஒரு அதிகாரம் இருந்திருக்கணுமே. ஒரு மறுரூபத்தின் வாழ்க்கை இருந்திருக்கணுமே. அவர்களுடைய முகத்தின் சாயல் மாற்றம் இருந்திருக்கணுமே. அவர்களை பார்க்கிறவர்கள் இயேசுவை போல பார்த்திருக்கணுமே. இன்றைக்கு நீங்களும் நானும் விசுவாசிக்கிறோம் என்று சொல்லுவதற்கு அடையாளம் என் ஆண்டவரே.